ஃபஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஷின்சான் கிட்ட வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ பயப்படாத, நீ ஷிப்பை நீ வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க போகிற அந்த கப்பல் வந்து வெடிச்சிடுது. கடைசி அவங்க ஏஞ்சி பார்த்தா அது வந்து ஒரு கனவு. ஷின்சானோடைய அம்மா பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு லேட் ஆகிடுச்சு, சீக்கிரம் போலாவான்னு சொல்லிட்டு விட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி கூப்பிட்றாங்க. அப்போ கூட அவங்க கவனிக்கல. அவங்க பாட்டுன்னு சைக்கிள் அவங்க சீக்கிரமாக வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குறாங்க. ஓகே, அவங்க வந்து குப்பையை போட்டு போகிறாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைக்கிள் எடுக்கவே முடியல அவங்களால. அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நான் தான் அவங்க சைக்கிளை பிடிச்சிட்டு இருந்தேன்னு. அவர் பேர் வந்து எனக்கு தெரியல, அதனால் நான் வந்து வாயில் நுழையலை எனக்கு பேர். அப்போ பார்த்தீங்கன்னா ஷின்சான் ஸ்கூலுக்கும் அவர் தான் வந்துக்கிறாரு. அவர் வந்து இந்த மாதிரி சுற்றுச்சூழலை ரொம்ப பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பசங்கக்கிட்டேயும் போய் குப்பையெல்லாம் எடுத்து போடுங்க, நம்ம உலகத்தை நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷின்சான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் கிட்ட போகிறோம். அது வந்து ஒரு சூட்கேஸ் மாதிரி இருக்குது. அந்த சூட்கேஸ் கிட்ட போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க வீட்டுக்கு. இங்கே அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ஹாரி வந்து குளிச்சிட்ருக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹாரி வந்து ரொம்ப டயர்டாகிடுச்சு, ஜூஸ் குடிக்கலான்னு எடுத்து அந்த குட்டி பாட்டிலுக்கும் அந்த சூட்கேஸ்குள்ளே அதை ஷின்சான் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருப்பான், எடுத்து குடிப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹாரி மிக்ஸி வந்து அந்த ஜூஸை மாற்றி குடிச்சிட்ருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஷின்சான் அங்கே வந்துடுறான். ஏன் இந்த மாதிரி என் ஜூஸை குடிச்சிங்க, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் தேடி ஒரு ஆற்றுக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறான் ஷின்சான். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 பேருமே போயிட்டு வாந்தி எடுக்கிறாங்க. ஐயோ என்னத்தையோ குடிச்சிட்டோமே, கண்டதை குடிச்சிட்டோமேன்னு சொல்கிறோம். சரி விடுங்க, ஏதோ குடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போய் படுத்துடுறாங்க. அப்புறம் நம்ம ஹாரி வந்து பார்த்திங்கன்னா ஷீரோவுடைய வீட்டுக்கு மேலே உட்காந்து கூணு கோழி மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதை ஷின்சானோடைய அம்மாவும் பார்த்துட்டு ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே திடீர்னு அவர் மூச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஷின்சானோடைய அம்மா வந்து ஷாப்பிங் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திடீர்னு ஒரு பழம் வந்து உழுது. அதை பார்த்தோன்னே மிக்ஸி வந்து ஒரு பூனை மாதிரி அதை வச்சு விளையாட்டுக்கிறாங்க. பார்த்திங்கன்னா எல்லோரும் பார்த்தோன்னே அவங்க திடீர்னு வந்து மூச்சிக்கிறாங்க. அவங்க எப்பவும் போல் அப்படியே கம்முன்னு போயிட்டு வச்சிடுறாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா போயிடுறாங்க அங்கேருந்து. நம்ம ஹாரி வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் வந்து ஒரு புது ஆஃபீஸர் வந்து மீட் பண்ணுறாரு. அப்புறமா பார்த்திங்கன்னா அவருடைய பேரை படிச்சுட்டு ஒரு மாதிரி கோழி மாதிரி கத்துறாரு. சாரி சார்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப அந்த கோழி மாதிரி நடந்து போயிட்டுருக்கிறாரு. பார்த்திங்கன்னா அவருடைய புது ஆஃபீஸர்கிட்ட வந்து சொல்கிறாரு, சாரி சார் தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு நாள் லீவ் மட்டும் கொடுங்க, ரெஸ்ட் இருக்கணும்னு கேட்குறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவரும் விட்டுடுறாரு. பார்த்திங்கன்னா காயிலாயிடுச்சு. மிக்ஸி வந்து ஏஞ்சி போகிறாங்க. ஐயோ அம்மா கத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஷின்சானு எல்லோரும் போகிறாங்க மிக்ஸிக்கிட்ட. பார்த்திங்கன்னா 2 பேர் முகமும் அனிமல்ஸ் மாதிரி மாறுது. மிக்ஸியோட முகம் வந்து சீட்டா மாதிரி மாறுது. நம்ம ஹாரி முகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழியோடைய முகம் மாதிரி ஆயிடுது. இதோட நம்ம வந்து பார்ட் 1